உங்கள் குழந்தைகளுக்கு வீசிங் வரும்போது பெருசாக வேறு எந்த ரெமெடியும் நம்மளுக்கு அவங்களுக்கு பண்ண முடியாது. உங்கள் டாக்டர்ஸ் உங்களுக்கு மெடிசன் கொடுத்துருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த நேரம் அந்த குழந்தைங்க அந்த வீசிங்கில் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அப்போது நீங்கள் அவங்களோட காதை இந்த காது ஃபுல்லாகவே இயர் அக்குபஞ்சரில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற புள்ளிகள் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது அந்த குழந்தைங்களுக்கு அந்த மூச்சு திணறல் தான். ஸோ நல்லா இந்த காதை அப்படி மசாஜ் பண்ணிவிட்டு இந்த காதில் உள்பக்கமாக நம்மளுக்கு ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ அங்கே லைட்டாக கையை வச்சு அப்படியே சுற்றி விடுங்க. இது அவங்களோட வேகஸ் நர்வை ஆக்டிவேட் பண்ணி அவங்கள அந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸோட போர்ஷனில் இருந்து பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்துக்கு அவங்கள மாற்றினோடனே அந்த டைம் வீசிங் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்கள் உங்களோட மருத்துவரை நீங்கள் பார்க்கலாம். தேங்க்யூ.